ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு கீது சுரேஷ் வேர்ல்டு. இன்றைக்கி ரேண்டமாக ஒரு ஆர்கனைசிங் குக்கிங் vlog தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். vlog வந்து ஈவினிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் டின்னருக்கு சப்பாத்தியும் பன்னீர் மசாலா வந்து தாபா ஸ்டைலில் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி ஆல்ரெடி மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. மேலே டஸ்ட் பண்ணுறதுக்கு மாவு தேவைப்படும் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதி இருக்கக்கூடியது எல்லாமே பேக்கெட்ஸில் இருந்தது எல்லாமே வந்து பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரீஃபில் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாட்டில் வந்து ஹோம் சென்டர் தான், ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆஃபரில் போடும்போது வாங்கியிருந்தேன், ஏதோ ஒரு vlogல கூட சொன்னேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கும் போதே நான் மீஷோவில் வந்து ஒரு பொருள் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுவும் எனக்கு வந்து ரிசீவ் ஆச்சு. மோஸ்ட் டைம் ஈவினிங்கில் தான் வந்து எல்லாமே வந்து டெலிவரி பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி ஸ்ட்ரைட்னர் மாதிரி தான். நிறைய பேர் ரிவ்யூலாம் கேட்குறீங்க. நான் இந்த மாதிரி வாங்கும் போது வேணும் நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மினி ஸ்ட்ரைட்னர் மாதிரி தான். ஆல்ரெடி என்னோடது வந்து ஸ்மூத்திங் பண்ண ஹேர் தான். பட் வந்து சம்டைம்ஸ் நம்ம அதை கொண்டை போட்டுட்டோம் இல்லை வந்து பின்னல் மாதிரி பின்னிட்டோம் அப்படின்னா அது வந்து லைட்டாக வளைஞ்சிரும். திரும்ப நம்ம ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். நான் வந்து இங்கே இருக்கும்போது ஃப்ரீ ஹேரில் விட்டுக்குவேன். பட் வந்து ஊருக்கெலாம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொண்டையோ இல்லை பின்னல் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதை போட்டுட்டோம் அப்படின்னா எனக்கு அங்கேருந்து வரும்போது வளைஞ்சிரும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ ஊருக்கு கொண்டு போகிறதுக்காக தான் இது மெயினாக தேவைப்பட்டுச்சு. ட்ராவல் பர்பஸ்க்காக தான் குட்டியாக இருக்கவே வாங்கினேன். 130 rupees அப்படின்னு நினைக்கிறேன். கோட் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உடனே நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே வந்து காமிக்கிறேன். ப்ளக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பட்டன் உள்ளே கொடுத்துருக்காங்க. அதை ஆன் பண்ணும்போது இண்டிகேட்டர் வந்து எரியுது. அது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது வந்து ஆன் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்றத. என்னோடது ஆல்ரெடி வந்து ஸ்மூத்திங் பண்ண ஹேர் தான். அதுலேருந்து ஒரு சின்ன பார்ட் மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த முடியை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்கே ஒரு 10 டைம் பண்ணும்போது தான் அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட் ஆச்சு. இதுவே நீங்கள் நார்மல் ஹேரில் இதை வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து டைம் ஆகுது. ஏன்னா ஸ்லோவாக தான் வந்து அந்த ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது. அதிகமாக ஹீட் கூட இல்லை, ரொம்ப வந்து ஸ்லோவாக தான் வந்து நமக்கு ஒர்க் ஆகுது. இதை விட நல்ல ஹேர் ஸ்ட்ரைட்னர் வந்து 300 400லே கிடைக்கிது. நம்ம அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது ஓரளவுக்காச்சும் அந்த ஸ்டே வந்து அதிகமாக இருக்கும், கொஞ்சம் நேரம் வந்து அதிகமாக இருக்கும். பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரத்துலேயே வந்து நமக்கு ஸ்ட்ரைட் பண்ணது வந்து போயிடும். ஸோ எமர்ஜென்சி பர்பஸ் இந்த மாதிரி ஸ்மூத்திங் பண்ணியிருக்கோம் இல்லை ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கோம், எங்கேயாச்சும் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் முடிதான் இருக்குது, சும்மா முன்னாடி ஏதாவது வந்து கேர்ள் பண்ணுறதுக்கு லைட்டாக வந்து நீங்கள் ட்விஸ்ட் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே அப்படின்னு சொல்லலாம். இதை யூஸ் பண்ணி பேக்கெட்ஸ்லாம் கூட வந்து சீல் பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ். அதை நான் இன்னும் ட்ரை பண்ணல. ட்ரை பண்ணேன் அப்படின்னா vlogsல கண்டிப்பாக நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பானிபூரி தான். ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே அவங்க வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ தனியாக நான் ஸ்நாக்ஸ் எதுவும் வந்து ரெடி பண்ணல. இதில் பூரி பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட 20 பூரிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிடவே முடியல. ஒரு சில ஷாப்பில் வந்து 6 பூரி 10 பூரி தான் கொடுப்பாங்க. இதில் வந்து நிறையவே கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரு மசாலா பூரி ஒரு பானிபூரி வந்து இருந்துச்சு. சாப்பிடவே முடியாத அளவுக்கு இருந்தது. எப்படியோ வந்து பால்கனியில் உட்காந்து நல்லா வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா திரும்ப நான் என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து குக் பண்ண தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வார்ட்ரோப் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க துணியை மட்டும் மடித்து வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஷெல்ஃப் அப்படின்னு பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால் அவங்களுடைய துணி மட்டும் எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டுட்டேன். அவங்க மடித்து அந்த ஆர்கனைசரில் வந்து வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷாப்பிங் ஹாலில் காமிச்சிருப்பேன். அந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் நான் என்ன பண்ணேன்னா துணி எல்லாத்தையும் வந்து கரெக்டாக மடிச்சுலாம் வைக்கல. அந்தந்த இடத்துல வச்சு அப்படியே வந்து டம்ப் பண்ணி விட்டுட்டேன். கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணும்போது எடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால. இப்போ தான் வந்து ஒவ்வொன்றா நான் வந்து ஆர்கனைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுடைய ஷெல்ஃப் மட்டும் இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இந்த ஆர்கனைசர் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். டிஐஓயும் நிறைய வந்து பண்ணி வச்சுருக்கேன். சைடில் தெரியுது பாருங்கள். ஒவ்வொன்றுத்துக்கு வந்து நமக்கு அட்டைப்பெட்டி இருக்காது இல்லையா, ஸோ அதுக்கெலாம் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டேன். இருக்கக்கூடியதை வந்து டிஐஓயாக மாற்றி வந்து வச்சுருக்கேன். மேலே ஸ்டிக்கர்லாம் ஒட்டி. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஒரு 3 ஆர்கனைசர் கொடுத்துருக்கேன். அதிலே சரியாக போச்சு. ஒன்று ஷர்ட், பேண்ட், டிஷர்ட், அதே மாதிரி ட்ராக் வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றதுனால 3 மட்டும் கொடுத்துருக்கேன். குட்டி பாக்ஸ் வந்து இன்னர் வியருக்காக கொடுத்துருக்கேன். அவங்க வந்து அதை மடித்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டைமிங்கில் நான் வந்து டின்னர் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சைடில் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சது வந்து இருக்குது. டின்னருக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி பன்னீர் மசாலா தான். இது வந்து பட்டர் மசாலா கிடையாது. பட்டர்வையே நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல, தாபா ஸ்டைலில் பண்ண போகிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ஒரு கெஸ்ரோலில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து சேர்த்துக்கிறேன். தாபாலெலாம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து தான் செய்வாங்க. இன்னுமே நம்ம சேர்க்கணும், பட் இதுவே சரியாக இருக்கும். நெய் வந்து சேர்த்துக்கும் போது ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய் வந்து சேர்த்ததுக்கப்புறமா மசாலா ஐட்டம்ஸ் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை அதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து கல்பாசியும் வந்து சேர்த்துருக்கேன். அது நல்லா புரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து பொடியாக சாப்பரில் போட்டு வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம பொடியாக கட் பண்ணி சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஏன்னா இதில் வந்து நம்ம அரைச்சிலாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நார்மலாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணது தான் நம்ம சேர்த்து செய்வோம். ஸோ வந்து நல்லா பொடியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வந்து சாஃப்ட்டாக வதங்கி வரணும். ஸோ மூடி போட்டு அப்படியே வந்து குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ கலந்து விட்டால் போதும். இன்றைக்கி பன்னீர் வந்து நான் ஹோம்மேட் பன்னீர் தான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து செஞ்சு வச்சுருந்தேன். இன்னொரு வ்ளாகில் அதை எப்படி பண்ணேன் அப்படின்றத காமிக்கிறேன். ஸோ அந்த பன்னீர் வந்து இப்போ தான் வெளியே எடுத்து வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாஃப்ட் ஆகிடும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மசாலா ஐட்டம்ஸ் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இதில் வந்து மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்து அப்படியே மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். பட் நான் இதை மட்டும் தான் சேர்த்துருந்தேன். தண்ணி அதெல்லாம் தேவைப்படாது. இதை மட்டும் சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளவே இது வந்து பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். ஸோ எடுத்து போட்டு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 லிட்டர் பாலில் நான் செஞ்ச பன்னீர் தான். 200 கிராமுக்கு மேலே வந்து இருக்கும். கடையில் வாங்கும்போது 100 ருபீஸ்க்கு மேலே வரும். பால் வந்து ரேட் கம்மி தான் இல்லையா, அதை விட கம்பேர் பண்ணும்போது. ஸோ நம்ம வீட்டிலேயே வந்து செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வ்ளாகில் வந்து காமிக்கிறேன். அதுக்குள்ளே வெங்காயமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தக்காளியை வந்து 2 தக்காளியை அதே சாப்பரில் போட்டு நல்லா நைஸாக அடித்து வச்சுருந்தேன். நல்லா வந்து சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறேன். எங்களுக்கு இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் செய்யும் போது குவான்டிட்டி வந்து கம்மியாக செஞ்சோம் அப்படின்னா வந்து சம்டைம்ஸ் பத்தாமல் போயிடுது. அதிகமாக இந்த மாதிரி போட்டு செஞ்சோம் அப்படின்னா மீந்து போயிடுது. 2 பேர் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து அளவு கரெக்டாக வராது. மீந்து போச்சு அப்படின்னா நாங்கள் மறுநாள் காலையில் வச்சு யூஸ் பண்ணி முடிச்சுடுவோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் சேர்த்துருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதே போல் வெங்காயம், தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து நம்ம குக் பண்ணணும். ஸோ மூடி போட்டு அப்படியே வந்து குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ கலந்து விட்டால் போதும். இப்போ பாருங்கள் நல்லா வந்து வதங்கி பச்சை வாசனை போயிட்டு வந்திருக்கு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா ஐட்டம்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். நான் இதில் என்னென்ன சேர்த்துக்கிறேன் அப்படின்றத அப்படியே காமிச்சிடுறேன். காரத்துக்கு வந்து இன்றைக்கி நான் வெறும் மிளகாத்தூள் தான் வந்து சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கல. வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனியாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பெப்பர் பவுடர் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் லாஸ்ட்டாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரா பவுடர் வந்து சேர்த்துருந்தேன். அதாவது சீரகம் தூள் வந்து சேர்த்துருந்தேன். பட் அதை காமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். எல்லாம் சேர்த்தாச்சும் நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக அந்த பாக்ஸை வந்து வாஷ் பண்ணி தண்ணியை வந்து உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுலாம். தயிர் வந்து சேர்த்து கலந்து விடும்போது கொஞ்சம் திரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கலந்து விட்டோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ வந்து அதை கலந்து விட்டுக்க போகிறேன். கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபுல் தண்ணி இப்போவே வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பச்சையாக தான் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது கூட மர்ஜ் ஆகி கொஞ்சம் வந்து நமக்கு மிக்ஸ் ஆகணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ அந்த கிரேவிக்கு தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதியை நல்லா வந்து வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் எனக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் வந்து நான் கிரேவி மாதிரி தான் செய்கிறேன். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இன்னும் கூட நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை வந்து கொதிக்க விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்சர்வ் ஆகும். தண்ணி வந்து சுண்டி வந்துடும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு அப்படியே வந்து மூடி வச்சுக்கிறேன். மேலே அந்த பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து சப்பாத்தி திரட்டி அப்படியே போட்டு எடுத்துகிட்ருக்கேன். அவங்க திரட்டி கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து போட்டு எடுத்துகிட்ருக்கேன். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள். அப்பப்போ கலந்து விட்டால் மட்டும் போதும். மேக்ஸிமம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரத்துக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சும் வந்து டைம் எடுக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பன்னீரை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஹோம்மேட் பன்னீர் வந்து குழம்புல இல்லை இந்த மாதிரி கிரேவியில் இல்லை ஃப்ரை பண்ணும்போது கூட யூஸ் பண்ணோம் அப்படின்னா உடையாது. ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பன்னீர் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே மூடி போட்டு வந்து குக் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் அப்படியே வச்சோம் அப்படின்னா மசாலா உள்ளே இறங்கும், பன்னீரை வந்து சாஃப்ட் ஆகிடும்.
இப்போ கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் என்ன பண்ணுறேன்னா, மேலே வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். அந்த ஹீட்லேயே வந்து மெல்ட் ஆகிடும். நமக்கு டேஸ்ட் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதான் வந்து நமக்கு ஃப்ளேவர் கொடுக்குறது. அதனால் லாஸ்ட்டாக வந்து சேர்த்துருக்கேன். இதிலே வந்து கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டாக தூவிக்கலாம். நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்க சப்பாத்தி வந்து போட்டு எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. யம்மியான பன்னீர் மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு தாபா ஸ்டைலில். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பன்னீர் மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் நான் வந்து திரட்டி அப்படியே போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அவங்க திரட்டி கொடுத்தாங்க. நான் போட்டு எடுத்தேன். இப்போ வந்து அவங்க போட்டுட்ருக்காங்க. மாறி மாறி பண்ணிகிட்டு இருந்தோம். மீதி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சுட்டாச்சு. லாஸ்ட் ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் அவங்க செஞ்சுட்ருக்காங்க. ஹாட் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துணியை வந்து அழகாக மடித்து வச்சுட்டாங்க. ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஒன்றுத்தில் வந்து ஃபுல்லாக பேண்ட், ஷர்ட், அதே மாதிரி இன்னொன்றுத்தில் வந்து டிஷர்ட் எல்லாமே வச்சுருக்காங்க. இன்னர் வியருக்கு வந்து டிஐஒய் பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ இதில் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மெத்தடில் மடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்றதுனால நான் அவங்கக்கிட்டே வந்து கொடுத்துட்டேன். நான் வந்து வேறு மெத்தடில் மடிப்பேன். பட் அவங்களுக்கு இதான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றதுனால இந்த மெத்தடில் மடித்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த ஷெல்ஃபை மட்டும் க்ளீன் பண்ணி அழகாக வந்து மடித்து வச்ச அந்த ஆர்கனைசர் எடுத்து அப்படியே பக்கத்தில் வச்சிடுறேன். முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்குது. அதே டைமிங்கில் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது. எடுத்து யூஸ் பண்ணும்போது நமக்கு கலையாது. இந்த மாதிரி உங்களால் வாங்கி யூஸ் பண்ண முடியல அப்படின்னா கூட நான் ஆல்ரெடி பெண்ணே உனக்காக சேனலில் கார்ட்போர்டில் செய்யக்கூடிய மெத்தட் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் லிங்க்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் வந்து கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான். இந்த ஷெல்ஃபை வந்து இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஹஸ்பண்டோட ஹெல்ப்போட எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து என்னோட ஷெல்ஃப் இருக்குது. அதை ஆர்கனைஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். டெய்லியும் ஒவ்வொரு ஷெல்ஃப் தான் வந்து நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி ஃபுல்லாக வந்து டீப் க்ளீனிங் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து தான் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஒர்க் வந்து அவங்க பார்த்துட்ருந்தோம். இது வந்து வார்ட்ரோப்பில் அழகாக வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ஒரு பொண்ணு ஒரு பையன் அந்த ஃபேஸ் வந்து தட்டில் பண்ணியிருந்தேன். அதை வந்து ஒட்டி வச்சுருக்கேன். சப்பாத்தி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். மசாலாவும் எம்மியாக சூப்பராக இருந்துச்சு. இன்னும் அந்த பன்னீர் வந்து பொரிச்சு போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். டைம் இருந்தால் அதை கூட வந்து பண்ணியிருக்கலாம். பட் டக்குன்னு வேலை முடியணும் அப்படின்றதுனால அப்படியே வந்து போட்டாச்சு. சூப்பரான டின்னர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நாங்கள் சாப்பிட்டு அப்படியே என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த வ்ளாக் வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வ்ளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். எங்கள் வ்ளாக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வ்ளாகில் பார்க்கலாம். தேங்க்யூ.